என்னடா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாப்பாவை கட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி பாப்பா எழுந்திரிச்சி தான் எங்களை எழுப்பாட்டி விட்டா. அதுக்கப்புறம் தான் கிச்சன் ஒர்க்குக்கு வந்தேன். பருப்பு ரசம் வச்சு புடலங்காய் பொரியல் செஞ்சுக்கலான்னு நைட்டு வச்ச குழம்பு மீதம் இருந்ததுனால நான் கழனி தண்ணியில் தான் இன்றைக்கி பருப்பு வேக வச்சுருந்தேன். என்னடா கொடைக்குள்ளே 2 பேர் வராங்களேன்னு பார்க்குறீங்களா? வேறு யாரும் இல்லைங்க, நானும் என் பொண்ணும் தான். நான் கிச்சனில் இருந்தேன். அவள் அந்த வீட்டில் இருந்து இங்கே வரணும்னு சொல்லி அழுவும் தூக்கிட்டு வந்தேன். புடலங்காய் பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம எப்போவுமே ஒரு வேலை செய்யும்போது அந்த வேலையில் முழுமையான ஈடுபாடு இருந்தால் கஷ்டமாக இருக்கிற வேலை கூட ஈஸியாக இருக்கும். எனக்கு அப்படி தான். உங்களுக்கு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி புளியெலாம் கரைச்சி ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு சௌச்சௌ குழம்பு, பருப்பு ரசம், புடலங்காய் பொரியல். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.